Hi friends, boAt brandலேருந்து வெறும் 1000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு boAt Rockerz 109 இந்த நெக்பேண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 1000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நெக்பேண்டில் என்னெல்லாம் எதிர்பார்க்க முடியுமோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த நெக்பேண்டில் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த நெக்பேண்டோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த நெக்பேண்ட் பொறுத்த வரைக்கும் வெறும் 1000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. போட்டோட வெப்சைட்டில் வந்து இந்த நெக்பேண்டை சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் கொஞ்சம் அதிகமாக வந்து சேல் பண்ணுறாங்க. ப்ரைஸை கம்பேர் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. பாக்ஸ் பேக்கேஜிங் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி நெக்பேண்ட், டைப்-சி சார்ஜிங் கேபிள், எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸ், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, போட்டோட ஸ்டிக்கர் மற்றும் கேட்லாக் வச்சுருக்காங்க. இந்த நெக்பேண்டோட பில்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா தான் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த நெக்பேண்டோட கேபிள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திக்கான கேபிள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டு குவாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் இயர்பட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டான இயர்பட்ஸ் வந்து இருக்குது. கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த நெக்பேண்டை லான்ச் பண்ணாலும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இயர்பட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா மேக்னெட் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் மேக்னெட்டில் ஃபங்க்ஷன் எதுவுமே கிடையாது. இந்த நெக்பேண்டில் ENX டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ENX டெக்னாலஜியை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கால் வந்து பேசுனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆக்டிவேட் வந்து ஆகுது. அதே போல் கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விடுது. கால் குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா இந்த நெக்பேண்டில் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த நெக்பேண்டில் பார்த்திங்க அப்படின்னா 3 பட்டன்ஸ் வந்து இருக்குது. மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நெக்பேண்ட் வந்து உங்களுக்கு ஆன் ஆகுது. அதே போல் மல்டி ஃபங்க்ஷன் பட்டனை நீங்கள் 3 வாட்டி டேப் பண்ணிங்க அப்படின்னா கேமிங் மூட் ஆக்டிவேட் ஆகுது. 60 மில்லி செகண்டில் லோ லேட்டன்சி வந்து இருக்குது. இந்த நெக்பேண்ட் பார்த்திங்க அப்படின்னா கேமிங்க்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கேம் வந்து விளையாடும்போது சின்ன லேக் வந்து இருக்குது. இந்த நெக்பேண்டில் டியூவல் பேரிங் வந்து இருக்குது. டைப்-சி சார்ஜிங் போர்ட் வந்து இருக்கனால சார்ஜிங் வந்து செம்ம ஸ்பீடாக வந்து இருக்குது. வெறும் 10 நிமிடங்கள் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும். 10 மணிக்கூர் ப்ளேபேக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த நெக்பேண்டை நீங்கள் ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 40 மணிக்கூர் ப்ளேபேக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. அதே போல் இந்த நெக்பேண்டில் 10 மில்லிமீட்டர் டிரைவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.3 வந்து இருக்குது. SPC மற்றும் AAC சப்போர்ட் வந்து இருக்குது. இந்த நெக்பேண்டை நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் பேஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான பேஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போட்டோட சிக்னேச்சர் சவுண்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த நெக்பேண்டில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெக்பேண்டில் ஆடியோ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லவுடாக வந்து இருக்குது. இந்த நெக்பேண்ட் பொறுத்த வரைக்கும் போAt பிராண்ட்லேருந்து 1000 ரூபாய் செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த செக்மெண்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட்டுக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த நெக்பேண்ட் 1000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.